காய்ஸ், வெல்கம் பேக். இது ஃப்ரீ ஃபயர் தமிழன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க வர்றோம், என்னோட கலெக்ஷன் வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம கலெக்ஷனில் போய் பார்த்துருவோம், பேனர் எல்லாம் பார்த்துருவோம். நான் சீசன் 10 இருந்தால் ஆட ஆரம்பித்தேன். இதெல்லாம் சீசன் லெவல் டைமண்ட் பேனர். இது கவுபாய் எலக்ட்ரி சீசன் 12. சீசன் 10 ஹீரோக்கு போயிருக்கேன். ஷிப் ஆஃப் காட். இதே ஒரு ரெண்டாவது நம்ம பைலட் எலைப்பாஸ் உள்ளது நான் போட்டிருந்தேன். வேறு சீசன் 13. இது அலாக்கோட இது லேப் ஜெயின் உள்ளது. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை. இப்போது ஸ்ட்ரைட்டாக அவத்தார் போவோம். அவத்தார் எல்லாம் சேரக்டர் வாங்கினதுக்குள்ளது தான் வச்சுருக்க பண்ணேன். ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டா ஐயோ. இப்போ அடுத்த லூட் பாக்ஸ் போப்போம். நான் 4 சீசன் தான் எப்போ போட்டிருக்கேன். என்னால் 4 சீசன் இவ்வளோ லூட் பட்டி தான் இருக்குது, மற்றபடி இல்லாமல் போகுது. இது என்னோடய பேக்ஸ். இது ஆஃபரில் விட்டாங்க எனக்கு. இது டைமண்ட் ராயில் கொடுத்தது, டாப் அப் ஈவெண்ட். இதுவும் டாப் அப். இது ரெண்டுமே டாப் அப் ஈவெண்ட் உள்ளது. இது வேலண்டைன்ஸ் டே டாப் அப் ஈவெண்ட். இது இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு டாப் அப் ஈவெண்ட் வந்து நினைக்கிறேன். ஆமாம், மதர்ஸ் டே டாப் அப் ஈவெண்ட் உள்ளே வந்தது. இது டாப் அப் ஈவெண்ட்டு. இது ஓசியில் கொடுத்தது. இது ட்ராப்குள்ளது. இது ஏதோ இன்னொன்று சீசன் பாஸ். எந்த சீசன் தெரில. இது கிறிஸ்மஸ். இது ஹிப்ஸ்டர் பன்னிக்குள்ளது. ஹிப்ஸ்டர் பன்னி பண்டில் இந்த ஈவெண்ட் விட்டாங்கல்ல, அப்போது இது உண்டது. இது பேராஷூட்டு பார்ப்போம். பேராஷூட் இதான் நான் இப்போ ரீசெண்டாக வாங்கினேங்க. ஏதோ ஒரு ரீசெண்டாக வாங்கினேன். இதெல்லாம் ஓசியில் கொடுத்தது. நான் டைமண்ட் கொடுத்துலாம் வாங்கலை, பேராஷூட்லாம் வாங்க மாட்டேன். சஃப் போர்ட். இதெல்லாம் எலைட் பாஸ் சஃப் போர்ட்ஸ் உங்களுக்குலாம் தெரியும். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சஃப் போர்ட். ஃபஸ்ட்டு டைமண்ட் ராயில் கொடுத்தாங்க எனக்கு. டைமண்ட் ராயில் கிடச்சிருக்கு. அடுத்து இது லைட்னிங் ஸ்ட்ரைக். இது எப்போ ஓட்டுறது. இது எலைட் பாஸ். இதெல்லாம் எலைட் பாஸ். இது வேறு ஈவெண்ட்டில் எல்லாமே. இப்போ வெப்பன் கலெக்ஷன், வெப்பன் கன் ஸ்கின்ஸ் பார்த்துருவோம். இது நான் இப்போதைக்கு எதுவும் நல்ல கன் ஸ்கின்லாம் இல்லை. நான் ஒரு பட்டை 100 தான் நான் சொல்லுவேன். ஏடபிள்யூஎம் ஸ்கின்னு. இது வேலண்டைன்ஸ் டே டாப் அப் ஈவெண்ட் விட்ட ஸ்கின்னு. இது 500 டைமண்ட் 300 டைமண்ட் டாப் அப் பண்ணால் அந்த ஸ்கின் தருவாங்க. வேறு இது இப்போ தான் இன்றைக்கி ஏதோ லாகின் ட்ரைவ் ஆட கொடுத்தாங்க. இது எனக்கு நான் கிடச்சிது. இந்த ரெண்டும் எனக்கு வெப்பன் ட்ரைவில் கிடச்சிது. இது லாகின் உள்ளது. இது ஒரு கன்னு கொடுத்துருந்தாங்களோ ஓசியில், லாண்டா அந்த மாதிரி. இது M14 உள்ளது. எனக்கு பிட்ச்கார் 40 டைமண்டில் அடிச்சது 8. வேறு இதெல்லாம் வீசஸ்குள்ளது, கிராஃபிக்ஸு. இது ட்ராப்புக்குள்ளே ரோஸா. இது பைத்தானுக்குள்ளது. இது வின்டரு. இது இப்போ ரீசெண்டாக தான் இந்த கத்தியை வாங்கினேன். இது எஸ்கேஸு கார்னி 8K. இது லான்ச்சர் M7 ஃபேமஸுக்கு இந்த ஒரு ஸ்கின் ஓசியில் விட்டாங்க ஃபஸ்ட்டு. இதுலேயே பெர்மனண்ட்டு. இது எக்ஸமேட் ஸ்கின்னு. இது ஸ்பேஸு கொஞ்ச நாள்லாம் அதுக்கு தேவையில்லை. M60க்கு ஒரே லெஜண்டரி ஸ்கின்னு இதுதான். ஆனால் லேட் ஆஃப் ஃபயர் வச்சு தான் வச்சுருக்கோம். இது அந்த 6 குண்டு டப்புன்னு முடிச்சுருந்தோம். அதுதான் ஸ்கின் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா. இது ஒன்றும் இல்லை, லூட் பட்டிலாம் வாங்கலை. இது அல்வாரோ பண்டில் டாப் அப் ஈவெண்ட்டு விட்டாங்க அல்வாரோக்கு. அதில் நான் 500 டைமண்ட் பண்ணி வாங்கினது. 300 டைமண்டு 500 டைமண்டு அல்வாரோவோட பண்டிலு. இது ஒன்று. இது எல்லாருக்கும் கிடச்சிருக்கோம். மேக்ஸிமம் எல்லாருக்கும் கிடச்சிருக்கோம். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டு சீனோட இருந்தால் எனக்கும் கிடச்சிட்டு. இது ட்ராப்புக்குள்ளது. இது ஓசியில் கொடுத்தது. இது டாப் அப் ஈவெண்ட்டில் கொடுத்தது. இப்போது வெஹிக்கிளுக்கு ஒன்றும் இல்லை. எம்மோட்டு. இது அல்லோ எம்மோட்டு. இது லோல் எம்மோட்டு. இது
ப்ரோவோக், அடுத்தது கிளாப்பிங்கு, டேபு, ஆம்வேவு, பேபி ஷார்க்கு, ஃப்ளவர்ஸ் ஆஃப் லவ்வு, டேஞ்சரஸ் கேமு, இது அந்த அண்டர்டக்கர் எமௌண்ட்டு, இது ஷேக்கிங் மீ, மூன் ஃப்ளிப்பு, இது கிரேன் கிக்கு, இது பார்ட்டி டான்ஸ், இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஐ டோன்ட் நோ. ஜிக் டான்ஸ், இது எல்லாருக்கும் தெரியும். செல்ஃபி இதுவும் எல்லாருக்கும் தெரியும். டாப் டிஜே, இது ஈட் மை டஸ்ட்டு, அப்போ டாப் அப் ஈவெண்ட்டில் விட்டது 500 டைமண்ட் டாப் அப் பண்ணால் அது. இது ட்ராப்புக்குள்ளே பிரேக் டான்ஸ், இது ஒரு டாப் அப் ஈவெண்ட் 500 டைமண்ட் டாப் அப் பண்ணால் அந்த அமௌண்ட்டு. காய்ஸ் பார்ட் 2, இது பார்ட் 1 காய்ஸ். அடுத்து ஐயோ காய்ஸ், இது பார்ட் 1. பார்ட் 2 வந்து என்னோடய கலெக்ஷன், என்னோடய வால்ட் கலெக்ஷன் ஃபுல்லாக வீடியோ பண்ணுவேன். பார்ட் 2 வேணும்னா ஒரு 2 லைக் கொடுத்தா போதும் காய்ஸ். ஓகே காய்ஸ், பாய், see you.